நேத்ரா டிவியின் வணக்கம் நேத்ரா நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய செவ்வாய் வணக்கம் நேத்ரா நிகழ்ச்சியினுடைய முதலாவது கலந்துரையாடல் பகுதியினூடாக உங்களை நாம் சந்தித்திருக்கின்றோம். இந்த இரண்டு கலந்துரையாடல் பகுதிகளும் ஒரு திரைப்படத்தை, இலங்கையில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம், தமிழ் திரைப்படம் தொடர்பிலான ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்கின்ற ஒரு கலந்துரையாடல்களாகத்தான் மாறப்போகின்றன. அதாவது இலங்கையிலே நீறு பூத்த நெருப்பு என்ற ஒரு திரைப்படம் வெளியாக போகின்றது. இது யாழ்ப்பாணத்தை கதையம்சமாக, களத்தை கதையம்சமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் திரைப்படம். இது சிங்களம் மற்றும் தெலுங்கு, மலையாள மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டு இந்த திரைப்படம் வெளியாக போகின்றது. எனவே இந்த திரைப்படத்தை பொறுத்தமாட்டிலே நம் நாட்டினுடைய புகழ்பெற்ற ஒரு சகோதர மொழியைச் சேர்ந்த இயக்குனர் இயக்குகின்றார். அது மாத்திரமல்ல, வெளிநாடுகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய கதாபாத்திரம் ஏற்று நடித்திருக்கக்கூடிய நடிகர், இயக்குனர் போஸ் வெங்கட் உள்ளிட்ட நட்சத்திரங்களும், நம் நாட்டு நட்சத்திரங்களும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. விரைவில் இந்த திரைப்படம் நேர்களிடம், மக்களிடம் சென்றடைய போகின்றது கதையம்சமாக. எனவே இது தொடர்பிலான முதலாவது கலந்துரையாடல் பகுதியில் மோடு இணைந்திருக்கின்றார் நீறு பூத்த நெருப்பு திரைப்படத்தினுடைய இயக்குனர் திரு தேவிந்த கொன்காகே மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம். அதேநேரம் இந்த நிகழ்ச்சியில் மோடு இணைந்திருக்கின்றார் இந்த திரைப்படத்தினுடைய அசோசியேட் டைரக்டராக இருக்கக்கூடிய திரு அருண் திருவரங்கனை மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம். ශ්‍රී සිනිමා ඉතිහාසයේ දැක්කොත්තේම ගුණාත්මක හා ඒ වගේම ඓතිහාසික කතාව තුලින් ලාංකික ජනතාවගේ හිත දිනාගත් අධ්‍යක්ෂකවරු ඔබතුමා. ඒ කියන අවුරුදු දශක 3කට පෙර මේ ඉන්ඩස්ට්‍රි එකකින්, සිනිමා ඉන්ඩස්ට්‍රි එකකින් as a child artist තමයි ඔබතුමා ඉන්ට්‍රොඩියුස් වෙන්නේ. මේ කාලේදී සිනිමා මේ ජර්නි එකකින් 2015 කියන්නේ අමතක කරන්න බැරි වසරක්. මොකද ඔබතුමාගේ අධ්‍යක්ෂණයෙන් ඒකෙන් රිලීස් වෙච්ච මූවි තමයි භවතරණ. භවතරණ කියන්නේ ජාත්‍යන්තර සම්මාන කීපයක් දිනාගත් මූවි එකක්. ඒ වගේම අවුරුදු 50ක කාලයකට පස්සේ ලංකාවට ලැබුණ ඩෙල්ලි ෆෙස්ටිවල් අවෝඩ්ස් උත් ඒකට ලැබෙනවා. ඒ අතරේදී අද நீறு பூத்த நெருப்பு කියන ටැමිල් මූවි ගැන තමයි අපි කතා කරන්න යන්නේ. ඔබතුමාගේ සිවනි මූවි එක as a director. මේක ටැමිල් බේස් ස්ටෝරි එකක්, ජැප්නා ස්ටෝරි එකක්. හැබැයි මේක රිලීස් වෙනකොට මලයාලම්, සිංහල, ටැමිල් ඒ වගේම තෙලුගු ලැන්ග්වේජ් එකත් මේක රිලීස් වෙනවා. ඒ අතරේදී මේකෙන් ආටිස්ට්ලා දැක්කොත් එහෙම ලාංකික ජනතාව ඒ වගේම ඉන්දියානු ආටිස්ට්ලාත් ඉන්නවා. ඒ ගැන මේ මූවි ගැන පොඩ්ඩක් කතා කරමු. ඉස්සලම මම සිංහලෙන් කතා කරන්න වෙන එක ගැන මම පබ්ලික්ලි සමාව ඉල්ලනවා. මොකද අපේ රටේ කෙරිච්ච එක්තරා භයානක දෙයක් 1958 ඒ 56 ඒ සිංහල රාජ්‍ය භාෂාව කරන එක ඇතුලේ ඒකෙන් විඳවපු ජනතාව හැටියට අපි දෙමළ භාෂාවට හුරු වෙන්නේ නැහැ. ඒක නිසා අද මට දෙමළෙන් කතා කරන්න බෑ, මට දෙමළ තේරෙන්නේ නැහැ. ඉතින් ඒක නිසා මම සමහරක් වෙලාවට සිංහලෙන් කතා කරනකොට ඉංග්‍රීසියෙන් කතා කරන්න පෙළඹෙනවා. මොකද දෙමළ ජනතාවට, අපේ සහෝදර සහෝදරයන්ට තේරෙනවා ඉංග්‍රීසිය සිංහලට වඩා. යාපනය එහෙම ගත්තාම සිංහල තේරෙන්නේම නැහැ. ඉතින් මම අවසර ඉල්ලනවා සැරෙන් සැරේ විටින් විට මට ඉංග්‍රීසියෙන් කතා කරලා මේ දෙමළ ජනතාවට කියන්න තියෙන ටික කියන්න. ඉතින් මම සිංහල සිනමා ශාස්ත්‍රයේ, ලාංකේය සිනමා ශාස්ත්‍රයේ සිංහල චිත්‍රපටිවල රංගපාලා පොඩි කාලේ එහෙම ඇවිල්ලා ඊට පස්සේ 2015 කිව්වා වගේ භවතරණ හරහා මම උත්සාහ කරන්නේත් මේ රටේ සිද්ධ වෙච්ච යම් දෙමළ රජවරු, නායකකාර රජවරු, භවතරණ ගිරිවැසිපුර දෙකේම මම කතා කරන්නේ. ලංකා ඉතිහාසයේ ඊටාම වැරදි විදිහට ඉතිහාසය ලියලා තියෙනවා. මේ චිත්‍රපටියේ මම ඒක දෙමළෙන් කියනවා. තිරු එක විස්තර කරයි. මේ ඇත්ත ඉතිහාසයයි සම්මත ඉතිහාසයයි කියන දෙකක්. නෙවෙයි එකක්. ඒ දෙකම லியன விதிයෙන් තමයි இතිஹாசය වෙනස් වෙන්නේ. ඒකම කියන්න මොකද இந்த படத்தை பொறுத்த மட்டில் குறிப்பாக இவர் இந்த இயக்குனர் தேவேந்திர கொன்கஹா அவர்கள் சிறு வயதில் 3 தசாப்தங்களுக்கு முன்னதாக இலங்கையினுடைய சினிமா துறையில் அறிமுகமாகின்றார். குழந்தை நட்சத்திர பாத்திரமாக ஏற்று நடித்து பிறகு 2015இல் பவதரண என்ற சிங்கள திரைப்படம், அதாவது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேஸ், அதாவது வரலாற்று கதையை கொண்ட ஒரு கதையை உருவாக்கி அந்த திரைப்படம் 3 தேசிய, அதாவது
சர்வதேச விருதுகளை வென்ற திரைப்படமாக மாறியிருந்தது. அதற்கு பிறகு இந்த பயணம் அவருடைய பயணம் தொடர்கின்றது. இந்த பயணத்தை தமிழ் மக்களுக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு திரைப்படத்தை உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கும் அவர்களுக்கான ஒரு கதையையும் எழுதி தயாரிக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. එතකොට අපිට හැමදාම තිබ්බ එකක් තමයි අපේ සිංහල මිනිස්සුන්ගේ ඉතිහාසය ඉඳලා පුරුදු කරලා තිබ්බා. We were used to think about Sinhalese Tamil community, Tamil rule as a black rule, including LLM2, LR2 up to Sri Vikramarajah Singha. That is totally wrong. There was history recorded wrong. History was distortedly recorded. So I had a long research for about 6 years to bring out this truth. So after doing that, I wanted to look into the past, recent past, where we experienced a 30 years war. එතකොට අවුරුදු 30ක යුද්ධයක් ඇති වුණේ කොතනද කියන එක ගැන තමයි මගේ උවමනාව තිබ්බේ හොයන්න. ඉතින් අපි හැමදාම දෙමළ ජනතාව ලංකාවේ සලකන්න පුරුදු වෙලා තියෙන්නේ මේ second class group එකක් හැටියට. දෙවනි භාෂාව හැටියට. නෑ අපේ භාෂාවල ඔක්කොම එකයි. අපිට ක්ලාස් එක අපේ පන්ති එකයි. එතකොට ඒ හුරුව මේ වෙනස්කම් ඇතුලේ හදීගෙන යන යුගයක අපි ඉන්නේ. එතකොට මේ වර්තමානයේ මේ වෙනස්කම හදන්න ඕනේ කියලා පෙර සිට කතා කරපු ඒ වෙනින් සටන් කරපු සිංහල අය ඉන්නවා. නැතුව නෙවෙයි. හැබැයි ඒක ඒ විදිහට සොසයිටි එක ඇතුළට රූටඩ් වෙන්න දුන්නේ නැත්තේත් මේ පොලිටික් එකම තමයි. ඒක මේ පැත්තේ පොලිටික් එකෙත් උනා, ටැමිල් සයිඩ් පොලිටික් එකෙත් උනා. එතකොට මේ වෝ එකකට පුෂ් වෙන්නේ, ඉන්ෆ්ලික්ට් වෙන්නේ, එහෙම නැත්තම් ප්‍රෙෂර් වෙන්නේ මේ අපේ සාමාන්‍ය ඔයාගේ මගේ තියෙන ප්‍රශ්නයක් නිසා නෙවෙයි. මේ රටේ ඉහළ තලයක වෙන අපිට නොපෙනෙන තලයක තිබ්බ ප්‍රශ්නයක්. ඉතින් ඒක තමයි මම කතා කරන්නේ අපේ නිර්මාණවල. When it comes to television, when it comes to cinema, we have always tried to criticize or portray the darker side of Jaffna, or darker side of East, or darker side of the upcountry Tamil or Colombo Tamil. වතු දෙමළ කියලා කතා කරන්නේ. එතන ඇත්ත ඒ තක තමයි සුද්ධෝ දෙමළයි ඉන්දියාවෙන් මෙහෙට ගෙනාවේ. හැබැයි එතනින් එහාට අපේ පරම්පරාවල් හැදෙනවා. මගේ do I know my 10th generation was it a Tamil? We don't know. Do you know your 10th generation may be a Sinhalese or a Muslim? We could not fight. So for our own Sinhala, Suddha Sinhala, Bauddha. At the moment I am Sinhala, Suddha Sinhala, Bauddha. You are maybe Hindu. That we were gifted by our birth, not by our wish and will. So we have to continue with it. In this film Nirappu Tanirappu, what I am trying to tell is we should not, what I try to inspire the society or inspire the world is, it's pointless we trying to demarcate our religions or languages, caste, creed. It's all humanity. It's all brotherhood, sisterhood. It's all about what politics did to us to recreate a fraction among the society. ඉතින් ඒක තමයි මේක ඇතුලේ කතා කරන්නේ. අපි අද වෙනකොට සමහරක් වෙලාවට එක්කෙනෙක් දෙන්නෙක් කැරෙන්න ප්‍රභාකරන් වෙලුපිල්ලේ ප්‍රභාකරන්ගේ නම කතා කරන්න කැමති නෑ, අකමැති. එහෙම විය යුතු නෑ. එහෙම තරුණයෙක් 1972 හැදෙන්නේ. ඉපදෙන්නේ 1954 නොවැම්බර් මාසේ. ඒ වෙලාව 72 වෙනකොට එහෙම හැදිලා LTT කියන සංවිධානයක් හැදෙන්න නිකන් හැදෙන්නේ නැහැ. මේ පැත්තේ එක කාලයක අප 89 කතා කරනවා JVP කියලා සංවිධානයක් නිකන් හැදෙන්නේ නැහැ. මේව හැදෙන්නේ sociological pressures එක්ක. socio political pressures එක්ක. ඉතින් ඒක තමයි මේක ඇතුලේ පෙන්වන්නේ අපි සමාජයක් හැටියට කොතනටද යා යුත්තේ කියන එක. அதாவது ஒரு திரைப்படம் உருவாக்குவது என்பதை தாண்டி ஒரு சமூகத்திற்கு ஏற்ற மாதிரி சகோதர மொழியாக இருக்கலாம், நமது தமிழ் சமூகமாக இருக்கலாம், இந்த பெரும்பான்மை சிறுபான்மை என்பதை தாண்டி அரசியல் வட்டாரங்கள், அரசியல் நோக்கங்களுக்காக மக்களிடையே பிரிவினை ஏற்படுத்துகின்ற ஒரு எண்ணப்பாங்கிலே இந்த சமூகம் இருக்கக்கூடிய நேரத்தில் இது தாண்டி ஒரு திரைப்படத்தை உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. நெருப்பூத்த நெருப்பு திரைப்படத்தை பொறுத்த மட்டும் ஒரு சமூகத்தினுடைய கதை, அதாவது தமிழ் சமூகத்தினுடைய கதையாக இருக்கின்றது. அவர் ஒரு இயக்குனராக சகோதர மொழியிலே அதற்கான கருத்தினை, அதற்கான ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதப்பட்டு, அதாவது உண்மையான சம்பவங்கள் கொண்ட ஒரு ஸ்கிரிப்டாக இருக்க வேண்டும். எனவே இந்த நடிகருக்கும் சரி, டயலாக்ஸுக்கும் சரி, இயக்குனருக்கும் சரி ஒரு சிறந்த ஒரு உறவு பாலமாக அந்த தகவலை, ஒரு செய்தியை கடத்தி செல்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு உங்களுக்கும் இருந்தது அசோசியேட் டைரக்டராக. இந்த நெருப்பூத்த நெருப்பு திரைப்படத்தினுடைய உங்களுடைய இந்த அனுபவம் ஆரம்ப காலத்தை சொல்கிறதா இருந்தால்
இலங்கையின் திரைப்பட வரலாறு உருவாகினது வந்து தமிழ் மக்களால், தமிழர்களால். சிங்கள படங்கள் எல்லாம் உருவாகினது வந்து தமிழர்ன்ற பங்களிப்பால் தான் தொடங்கினது. சரியா? அதுக்கு பிறகு இலங்கையோட தமிழ் படம்னு சொல்லி ஒரு பெரிய வரலாறு இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 படம் தான் அழகாக செஞ்சுருப்பாங்க, அது சிங்களீஸோட கான்ட்ரிபியூஷனோட. அதுக்கு பிறகு இலங்கையோட தமிழ் படங்கள் படம் பெருசாக வெற்றி அடையலை, அதுக்குரிய ஊக்குவிப்பு யாரும் கொடுக்கல. சிங்களீஸ் வந்து சிங்கள படங்கள் செஞ்சுட்டு தமிழ் படம் போது நெக்லெக்ட் பண்ணப்பட்டிருந்தது. அப்போ முதன்முறையாக ஆஃப்டர் லாங் டைம் ஒரு சிங்கள இயக்குனர் தமிழ் படம் செய்ய வேண்டும் என்று வரையக்குள்ள நான் முழு மனதோடு அதில் ஈடுபட்டதுக்கு முதல் காரணம் என்னென்னா, நாங்கள் அதை சரியான வழியில் கொண்டு போகிறதுக்கு எங்களால் ஆன உதவி நாங்கள் செஞ்சே ஆகணும்ன்றது. அது முதலாவது காரணம். ரெண்டாவது, இந்த 70ஆம் ஆண்டு அந்த கால பகுதியில் இலங்கையில் இந்த ஒரு யுத்தத்துக்கு அடிகோலிய முதலாவது வரலாற்று துன்பவியல் சம்பவம் வந்து 75ஆம் ஆண்டு அல்ஃபிரட் துரைப்பாவை கொலை செய்வதன் மூலம் அரங்கேறியது. சரியா? அதோட பலனை தான் நாங்கள் இவ்வளோ காலம் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த 2 பகுதியிலையும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படி அடுத்த ஜெனரேஷனை, அடுத்த சமுதாயத்தை, இளைஞர்களை திசை திருப்பி தங்களுடைய அரசியல் இருப்புக்காக முதல் காரணமாக இந்த அரசியல்வாதிகள் தான் இருந்திருக்கிறாங்க இந்த பிரச்சனைக்கு. முதலாவதாக நான் வந்து இளைஞர்களில் குறை சொல்லவே மாட்டேன். அவங்க இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த நிலைமைக்கு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வச்சுருந்தது மூலம்தான் இந்த பிரச்சனை 30 வருஷமாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இது 30 வருஷமாக நடந்த பிரச்சனைன்னு சொல்கிறதுக்கு மேல் சொல்லப்போனா, சரியாக பார்க்க போனால் இது ஒரு 50 வருஷமாக இருந்த புரையோடி போன ஒரு பிரச்சனை. அதுதான் 30ஆவது வருஷத்தில் முடிஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் இன்னும் முடியவில்லை. இயக்குனருடைய நிலைப்பாடும் கருத்தும் அதுவாக இருக்கிறது. ஸ்ரீலங்கா இலங்கை இந்திய கூட்டு தயாரிப்பில் உருவான திரைப்படம் தான் பைலட் பிரேமநாத் திரைப்படம். ලංකා ඉන්දු ලංකා අතර තමයි අර පයිලට් ප්‍රේමනාත් මූවි එක රිලීස් වුණේ. ඒ වගේම දැන් ලාංකික මූවි එකක්, තමිල් මූවි එකක්, ඉන්දියා ඒ කියන්නේ தெலுங்கு, மலையாளம், ඒ අතර සිංහලෙත් දැන් ரிலீஸ் වෙනවා. කවදද ரிலீஸ் වෙන්නේ? இப்போது இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நாங்கள் මේක මේ අපි ඉතාම ඉක්මනින් ලබන අවුරුද්දේ 2026 මුල වෙද්දී අපි රිලීස් කරනවා. අපි ඇත්තටම මේ අවුරුද්දේ මේ දීපාවලි ප්ලෑන් කරගෙන හිටියේ. හැබැයි අපේ තිබ්බ වෙන නිෂ්පාදන ප්‍රොඩක්ෂන් වැඩවල තියෙන කොම්ප්ලිකේෂන්ස් එක්ක බෝස් වෙන්කට් මහත්මයාගේ ටයිමින් එක්ක. එතකොට මේ චිත්‍රපටයෙන් තමයි මිස්ටර් බෝස් වෙන්කට්ගේ පුතා ඉන්දියන් සිනමා එකට ඉන්ට්‍රොඩියුස් වෙන්නේ, තේජ් වෙන්කට්. ඊට පස්සේ මිස්ටර් ජීම් කුමාර් මේකේ ලීඩ් රෝල් එකක් ප්ලේ කරනවා, වෙරි කී රෝල් එකක්. ඉතින් මම හිතන්නේ පයිලට් ප්‍රේමනාත් හැදෙන්නේ එහෙ චිත්‍රපටයක් හැටියට. ඉතින් මම කැමැති මතක් කරන්න අපේ ශ්‍රී ලංකන් සිනමා එක මුල හැදෙන්නේ තමිල් ඉන්ඩස්ට්‍රි එකෙන්. තමිල් ෆිල්ම් මේකර්ස්ලාගෙන්, එස්.එම්. නායගම්, ඊට පස්සේ රොබින් තම්පෝ, ඊට පස්සේ ඒ වගේ ඉන්නවා සිලෝන් තියටර්ස්, සිලෝන් සිනමාස්, විජය තියටර්ස්, ඒ ඔක්කොම තමිල්ස්ලා. එක්තරා තැනකදී අපි මේක සිංහල කරණය, to make it Sinhalese, we try to take some steps and try to show our majority power. එතකොට මම කියන්නේ for Sri Lanka we don't need such things. We need a Sri Lankan cinema where Tamil films also happen and Sinhalese films also happen together. Sinhalese directors should do Tamil films and Tamil directors should do Sinhalese films. සිංහල චිත්‍රපටි හදපු දෙමළ අධ්‍යක්ෂකවරයෙක් හිටියා කේ වෙන්කට් කියලා. 1983 කේ වෙන්කට් මහත්තයා හදපු ඔක්කොම චිත්‍රපටි හැදුවේ සිංහලෙන්. ඒකේ සිරිපතුල තමයි ඔහුගේ අවසාන චිත්‍රපටිය. ඒකේ මගේ අම්මා මේන් කැරක්ටර් එකක් රංගපෑවා. ඒක ඔහුගේ අවසාන මේ චිත්‍රපටිය 83 අපේ සිංහල අන්තවාදීන්ට අහුවෙලා එයාව ජීවිතේ බේරෙන්න එයා ඉල්ලද්දි කෑ ගහලා ඉල්ලද්දි කාර් එක ඇතුළේ ගිනි තියලා පණ පිටින් මරනවා. ඒතකොට එහෙම රටක අපි ඉන්නේ. එතකොට අපි මොකද්ද මේ සිංහල සොසයිටි එක ටැමිල් සොසයිටි එකත් එක්ක බ්‍රිජ් කරන සිනමාව හරහා කරේ අපිව ගිනි තියාගත්තා. So we have to bridge this again. That's what we believe through this film. So for that only I took this particular topic of Alfred Dorayappa's killing, murdering, and how the societies was pushed towards a war during the past few decades.
ஒரு திரைப்படம், அதாவது நீர்பூத்த நெருப்பை பொறுத்த மாட்டில் இலங்கையினுடைய கதையம்சம் பல மொழிகளில் வெளியாக போகின்றது. குறிப்பாக அடுத்த வருடத்தில் இந்த திரைப்படம் வெளியாகும் என்று இயக்குனர் கூறியிருக்கின்றார். குறிப்பாக தீபாவளி அன்று வெளியிடப்பட இருந்திருந்தாலும் கூட இப்பொழுது பிரீமியர் காட்சி இப்பொழுது காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. விரைவில் இந்த படம் அடுத்த வருடம் வெளியாகும். இது பற்றி நாங்கள் அந்த நாட்களில் நிச்சயமாக பேசுவதற்கும் தயாராக இருக்கின்றோம். චූටි වෙලාව පොඩි ෂෝට් ටයිම් එකකින් මේ ඉන්ටර්වියුවට ආපු එක ස්තුතියි. මේක සක්සස් වෙන්න ඕන කියලා අපි விஷ் කරනවා. தேங்க்யூ. தேங்க்யூ வெரி மச். நேரம் இந்த திரைப்படத்தில் நம் நாட்டு கலைஞர்கள் பலரும் நடித்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கின்றோம். அடுத்த இன்டர்வியூவாக போஸ் வெங்கட், இந்தியாவினுடைய நடிகர், இயக்குனர், அவரோடு சேர்ந்த ஒரு கலந்துரையாடல் பகுதியை தான் நேர்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் திரு தேவிந்த கொன்காகி அவர்களுக்கு நன்றி. அதே நேரம் அருண் திருவரங்கன் அவர்கள் உங்களுக்கு நன்றி. அசோசியேட் டைரக்டராக இருந்திருக்கின்றீர்கள். நன்றி இணைந்து கொண்டதற்கு. தொடர்ச்சியாக நேத்ரா டிவியோடு இணைந்திருங்கள். அடுத்ததாக இந்திய நடிகர், இயக்குனர் போஸ் வெங்கட் மற்றும் அவருடைய புதல்வர் ஆகியோர் இந்த திரைப்படம் குறித்து பேசும் ஒரு கலந்துரையாடல் பகுதியோடு இணைந்து கொள்ளலாம்.